Hello all, in this video we are going to see about boats and streams. ஸோ போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியணும். ஒன்று அப் ஸ்ட்ரீம், இன்னொன்று டவுன் ஸ்ட்ரீம். இப்போ அப் ஸ்ட்ரீம்னா என்னென்னா, நமக்கு ரிவர் ஒரு டேரெக்ஷனில் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு, அதுக்கு ஆப்போசிட் டேரெக்ஷனில் போட்டு போச்சுன்னா அது அப் ஸ்ட்ரீம். ரிவர் போகிற டேரெக்ஷன்லேயே போட்டும் ட்ராவல் ஆச்சுன்னா அதை நம்ம டவுன் ஸ்ட்ரீம்னு சொல்லுவோம். இதில் வந்து இந்த ரிவரோட ஸ்பீடு தான் கரண்ட் ஸ்பீடுன்னு சொல்லுவோம். அதை யூன்னு எடுத்துக்கலாம், போட்டோட ஸ்பீடை வீன்னு நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். இதில் அப் ஸ்ட்ரீமுக்கு நம்ம ஸ்பீட் என்ன எடுப்போம்னா ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுவோம், யூ மைனஸ் வி. அண்ட் டவுன் ஸ்ட்ரீமுக்கு ஸ்பீட்ஸ் ஆட் பண்ணுவோம், யூ ப்ளஸ் வி. ஸோ ஸ்பீட் ஈக்குவல் டிஸ்டன்ஸ் பை டைம். இதுதான் பேசிக் ஃபார்முலாவாக நம்ம எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ப்ராப்ளம் போயிடலாம். Two boats A and B start simultaneously from opposite ends of a 60 km river. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து 60 km கொடுத்துருக்காங்க. போட் A moves downstream and B moves upstream. ஓகே, எது டவுன் ஸ்ட்ரீம் எது அப் ஸ்ட்ரீம் நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஏ ஸ்பீட் இன் ஸ்டில் வாட்டர் இஸ் 12 km/h அப்படின்னா யூ ஸ்டில் வாட்டரில் கொடுக்குறாங்கனாலே இது போட் ஸ்பீடு. ஸோ ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக போட் ஸ்பீடு எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீம் ஸ்பீட் வந்து 4 km/h கொடுத்துருக்காங்க, அது வி. இப்போ நமக்கு ஏவோட ஸ்பீடு வேணும்னா நம்ம ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும் டவுன் ஸ்ட்ரீம்னால. பியோடதுக்கு ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணி என்ன கிடைக்குதோ அதை ஸ்பீடாக எடுத்துருக்கேன். இப்போ டைம் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை ஸ்பீட் இல்லை, ஏன்னா நமக்கு டைம் தான் வேணும், அந்த ஃபார்முலா எடுத்துக்கிறேன். ஸோ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். இங்கே டிஸ்டன்ஸ் வந்து சேம் தான், ஸோ ஸ்பீட் மட்டும் சேஞ்ச் ஆகுது. அதை போட்டு கேன்சல் பண்ணி ஆன்சர் என்னவோ அதை எடுத்துருக்கோம். ஸோ இதில் எதோட டைம் கம்மியோ அந்த போட் தான் ஃபர்ஸ்ட் ரீச் ஆகும். டிஃப்ரென்ஸுக்கு ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிக்கிறோம். Next question. A boat can travel with a speed of 13 km/h in still water. Still water நாலே the boat ஓட speed u வந்து 13. If the speed of the stream is 4 km/h, v equal to 4. Time taken தான் கேட்குறாங்க. To go 68 km downstream. Distance வந்து 68. Time தானே distance by speed formula. Speed என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும் downstreamனால. ஸோ தெரிஞ்ச வேல்யூஸ் எல்லாத்தையுமே சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணால் 4 hours தான் ஆன்சர். Next question. In 1 hour, a boat goes 11 km/h along the stream and 5 km/h against the stream. ஓகே, அலாங் த ஸ்ட்ரீம்னா டவுன் ஸ்ட்ரீம்னு அர்த்தம், அகெயின்ஸ்ட் த ஸ்ட்ரீம்னா அப் ஸ்ட்ரீம்னு அர்த்தம். ஸோ நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். எவ்வளோ இது போகுது, 11 km/h டவுன் ஸ்ட்ரீம், ஸோ அதோட ஸ்பீட் வந்து 11. அண்ட் அப் ஸ்ட்ரீமில் வந்து 5 km/h, ஸோ அதை 5ன்னு எடுத்தாச்சு. ஸோ த ஸ்பீட் ஆஃப் த போட் இன் ஸ்டில் வாட்டர் தான் என்னென்னு கேட்குறாங்க. டவுன் ஸ்ட்ரீம்னா யூ ப்ளஸ் வி எடுப்போம், அப் ஸ்ட்ரீம்னா யூ மைனஸ் வி. ரெண்டுத்தையுமே ஈக்குவல் டூவில் போட்டு எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நமக்கு யூ தான் வேணும். ஸோ தட் ரெண்டு ஈக்குவேஷனும் நம்ம ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணால் நமக்கு ப்ளஸ் வி மைனஸ் வி கேன்சல் ஆகிடும். அப்புறமா யூ ப்ளஸ் யூ 2u ஈக்குவல் டு 11 + 5 16. கேன்சல் பண்ணால் 8 டைம்ஸ். அப்போ யூ வந்து 8 km/h. அதுதான் வந்து போட்டோட ஸ்பீடு.